இப்போலாம் சாப்பாடு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஆனா ஸ்நாக்ஸ் மட்டும் விடாம சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ஸோ என்ன இருந்தாலும், இல்லனாலும் நம்ம ஸ்நாக்ஸ் நம்ம சாப்பிட்டே ஆகணும். இந்த சிப்ஸ் அது இதுன்னு கன்னா பின்னான்னு மைண்டுக்கு வர்றதெல்லாம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா, நீங்க நெறைய ஃபேட்ட கெயின் பண்ணிட்டு இருக்கீங்க. இட்ஸ் அ ட்ரான்ஸ் ஃபேட் அண்ட் இட்ஸ் அப்சல்யூட்லி அன்ஹெல்தி. ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ஹெல்தியான ஆப்ஷன கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய். ஸோ இத வந்துட்டு நீங்க ஜாலியா இந்த மாரி கட் பண்ணி உங்க ஆஃபீஸ்க்கு எடுத்துன்னு போலாம். இல்ல எங்கனா ஸ்நாக்கிங் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில ஸ்நாக் பண்ணுங்க. ஸோ இது அப்சல்யூட்லி ஹெல்தி. எந்த ஒரு டிரான்ஸ் ஃபேட்டும் இல்ல. எந்த ஒரு ஜங்க் ஃபுட்டும் இல்ல. கடிச்சு சாப்பிடல ஏதாச்சும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஹெல்தியாவும் இருக்கும். ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க. நெறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இது கூட சுகர் ஆட் பண்ணி அன்ஹெல்தி பண்ணிர்றாங்க. டோன்ட் ஆட் சுகர். எப்படி இருக்கோ அப்படியே சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது. அன்டில் தென் சைனிங் ஆஃப். திஸ் இஸ் கோச் அக்ஷய் ராம். ஸ்டே ஃபிட் அண்ட் ஸ்டே ஹெல்தி.